என் பேர் முரளி, நான் ரீஜனல் பிசினஸ் ஹெட் தமிழ்நாடு. ஸோ இன்னைக்கு வந்து ரிலையன்ஸ் டிஜிட்டல்ல நம்ம ரெண்டு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஓலட் டிவி அண்ட் ஒரு மைக்ரோவேவ் மாடல், ஸ்கேன் டு குக்னு சொல்லிட்டு ஒரு மைக்ரோவேவ் மாடல். இந்த ரெண்டு ப்ராடக்ட் இன்னைக்கு ரிலையன்ஸ்ல லான்ச் பண்ணியிருக்கோம். ரிலையன்ஸ்லயும் இன்னைக்கு வந்து ஒரு அவங்களுடைய ஒரு பிக் ஸ்டோர்ஸ் இன்னைக்கு பாடியில வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸ்டோர் நீங்க வந்துட்டு நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஸ்டோர் இருக்கு. பெரிய ஸ்டோர்ஸ், ஹியூஜ் ரேஞ்ச் ஆஃப் டிஸ்பிளே இருக்கு. ப்ராடக்ட்டும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் டிவில இருந்து ஒரு ஸ்மால் அப்ளைன்சஸ்ல இருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இங்க டிஸ்பிளேல இருக்கு. ஸோ நீங்க வந்து ஐ திங்க் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து ரிலையன்ஸ் டீமும் இருக்காங்க. ஸோ யூ கேன் ஹாவ் அ வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ். ப்ளீஸ் விசிட் ரிலையன்ஸ் பாடி ஸ்டோர் அண்ட் நல்ல உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வந்து பார்க்கணும், என்ன ப்ராடக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்றதை கரெக்டா நீங்க வந்து ஃபீல் பண்ணி நீங்க இப்போ ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீ உங்களால வந்து வாங்க முடியும். ஆக்சுவலா நாங்க லான்ச் பண்ணிருக்க இந்த ஓலட் டிவி வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிவியுடைய டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டே வருது. இது வந்து ஓலட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஆர்கானிக் எல்இடி. ஓகே, ஆர்கானிக் எல்இடி தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு செல்ஃப் லைட்டிங் பிக்சல். இது மற்ற டிவியை வந்துட்டு பாத்தீங்கன்னா பாக்குறதோட இந்த டிவில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்காது. கலர் உடைய டிஃபரன்ஸ் வந்து கலரு கான்ட்ராஸ்ட், உங்களுடைய கலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமா வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களால பார்க்க முடியும். ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பிக்சர் ரொம்ப நுணுக்கமா பார்க்க முடியும். இதுல வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ ப்ரோன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அது என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு பாத்தீங்கன்னா இட்ல அட்ஜஸ்ட் உங்களுடைய டேஸ்டுக்கு ஏற்ற மாதிரி இட்ல அட்ஜஸ்ட் கான்ட்ராஸ்ட், இட்ல அட்ஜஸ்ட் கலர், இட்ல அட்ஜஸ்ட் சவுண்ட் எல்லாமே வந்துட்டு பார்த்தா அந்த என்ன பிக்சர் வருதோ அந்த பிக்சருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த ப்ராடக்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் பிளேட் ஸ்லிம் சொல்லுவாங்க. பிளேட் ஸ்லிம்னா ரொம்ப மெலிசா இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவி. ஸோ அது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பல்கினஸா இருக்காது, ரொம்ப மெலிசா இருக்கும். ஸோ ப்ராடக்ட் நீங்க பார்க்கும்போது அப்படியே வால்ல ஒட்டி இருக்க மாதிரியே வந்து இருக்கும். பட் ப்ராடக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். இன்னைக்கு வந்து குளோபலி வந்துட்டு ஓலட் இஸ் வெரி சக்சஸ்ஃபுல் ப்ராடக்ட். அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் உங்களுக்கு 1 lakhல இருந்தே இருக்கு. அதாவது 42 இன்ச்சஸ் ஓலட் இருக்கு, 48 இன்ச்சஸ் இருக்கு, 55 இன்ச்சஸ் இருக்கு, 65 இன்ச்சஸ் இருக்கு. அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 இன்ச்சஸ் அபவ் வரைக்கும் வந்து ஓலட் நம்ம கையில இருக்கு. ஸோ இப்போ ஃபாஸ்டா அதிகமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கஸ்டமர் ப்ரிஃபர் பண்றது வந்து 55 இன்ச்சஸ் அண்ட் 65 இன்ச்சஸ் நிறைய கஸ்டமர்ஸ் வாங்குறாங்க. இன்னைக்கு வந்து ஓலட் வாங்குறது வந்துட்டு பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஈஸி இஎம்ஐ இருக்கு. ஈஸி இஎம்ஐல நீங்க 2,999 பே பண்ணீங்கன்னா ஓலட் நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்கிறதுனால கஸ்டமர்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஈஸியா ஆஃப் பண்றாங்க. தே ஆர் ஆக்சுவலி என்ஜாயிங் தி ப்ராடக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அட் ஹோம்.
நீங்க சினிமாவுக்கு போயிட்டு நீங்க ஒரு மாசத்துக்கு ஒரு சினிமாவுக்கு போயிட்டு எல்லாம் ஓவரால் நீங்க செலவு பண்றது ஒரு 2000 தான். இதுல 3000 கொடுத்தா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு பாத்தீங்கன்னா வீட்டுக்கே டிவி வந்துடும் ஒரு ஈஸி இன்ஸ்டால்மெண்ட்ல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் ஆர் ப்ரிஃபரிங். பிரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு பாத்தீங்கன்னா 1 லேக்ல இருந்தே இருக்கு, 1 லேக் பிளஸ்ல இருந்தே இருக்கு. ஸோ இட் கோஸ் அப் டு 1.5 லேக்ஸ் வந்து 55 இன்ச்சஸ் வரும், 2.3 லேக்ஸ் வந்து 65 இன்ச்சஸ் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. ரிலையன்ஸ் we are almost having 30% ஷேர். அதாவது 100 அதாவது 100 ரூபாய் பிசினஸ் நடக்குதுன்னா நான் சொல்றது எல்ஜி டீல் பண்ற ப்ராடக்ட்ஸ் HEHRICன்னு சொல்லுவோம், ஹோம் என்டர்டைன்மெண்ட், ஹோம் அப்ளையன்சஸ் அண்ட் ரூம் ஏர் கண்டிஷன். இதுதான் எல்ஜி டீல் பண்ற ப்ராடக்ட்ஸ். இதுல வந்து 100 ரூபாய் ரிலையன்ஸ்ல வித்துனா 30 ரூபாய் எல்ஜி விற்கும். தமிழ்நாட்டுல ஆல் இந்தியா ஆல்மோஸ்ட் சேம் தான். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. இல்ல ப்ராடக்ட் இது டோட்டலா வேற டெக்னாலஜி. இது எல்இடி டிவியும் ஓஎல்இடி டிவியும் கம்ப்ளீட்லி டிஃபரெண்ட் ப்ராடக்ட். எல்இடி சம்பந்தமே கிடையாது. எல்இடினா நம்ம அதுக்கு பின்னாடி அந்த ஸ்கிரீன் நமக்கு தெரியுது இல்லையா, அதுக்கு பின்னாடி நிறைய எல்இடி லைட் இருக்கும். அந்த லைட் ரிஃப்ளெக்ட் பண்ணி அது மூலமா வெளியே இப்போ சினிமா தியேட்டர்ல ப்ரொஜெக்டர்ல பாக்குறோம் பண்ற மாதிரி டெக்னாலஜி தான் எல்இடி டிவி. ஆனா ஓஎல்இடி டிவி அந்த மாதிரி டெக்னாலஜி கிடையாது. அதுல இருந்து ஒவ்வொரு பிக்சலும் செல்ஃபா லைட் ஆகும், அதுக்கு பேக்லைட் கிடையாது. இப்போ நீங்க ஓஎல்இடி டிவி பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ரூபா காயின் இருக்கு இல்லையா, அந்த கான் தான் வரும், அந்த திக்னஸ் தான் வரும். அதுல லைட் ஒன்றும் தேவையில்லை. ஒவ்வொரு பிக்சலும் ஒவ்வொன்றா தனித்தனியா வரும். அதனால டீப்பஸ்ட் கலர் பிளாக் கிளியர் பிளாக், ஒயிட்னா கிளியர் ஒயிட், அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. இது ஹை டெஃபினிஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக 42 இன்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 42, 48, 55, 65, 77, 96 இந்த அளவுல இருந்து டிவி இருக்கு. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களா இந்த ஓஎல்இடி? இல்ல ஆக்சுவலா இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ்ல 750 ஓலெட் வைக்கணும்னு பிளான் பண்ணிருக்காங்க. ரிலையன்ஸ் கம்பெனில பிளான் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடுல 750 நம்பர்ஸ் ரிலையன்ஸ் தமிழ்நாடுல இந்த மாசம் வைக்கணும்னு பிளான் பண்ணிருக்காங்க.